ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகுதுன்னா கார் ஹியூமிடிஃபையர் காற்று ஈரப்பதமூட்டி. இது வந்து அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு பெரிய பாக்ஸ் ஒன்றும் இல்லை. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கார் ஹியூமிடிஃபை டிவைஸ் மட்டும் தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் வாங்கலாம். இந்த கார் ஹியூமிடிஃபையர் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இன்பில்டாகவே வந்து கார் யூஎஸ்பி ஆப்ஷனுக்கு கொடுத்துருக்காங்க, பார்த்து வாங்க. ஏன்னா வந்து ஒரு சில ப்ராடக்ட்டில் இருக்காது. அது நீங்கள் வாங்கும்போது இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கா பார்த்து வாங்க. ஏன்னா ஒரு சில காரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவர் சாக்கெட் வந்து ஒன்று தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ வாங்கும்போது இன்பில்டாக இந்த யூஎஸ்பி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, பார்த்து வாங்குங்க. இதோட ஆரம்ப விலையை பார்த்தீங்கன்னா 450 மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 800 தான் இருக்கும். அதுமாதிரி தாண்டி போக வாய்ப்பு இல்லை. இந்த கார் ஹியூமிடிஃபை எதுக்காக வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக காரில் நிறைய கண்ணுக்கு தெரியாத டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இருக்கும். அந்த டஸ்ட் பார்ட்டிகல் நம்ம வந்து சுவாசிக்கும் போது பார்த்தா நமக்கு வந்து இருமல், தலைவலி, வாந்தி கூட வர வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து இந்த டஸ்ட் பார்ட்டிகல் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்றில் இருக்கிற ஈரப்பதத்தை இன்க்ரீஸ் பண்ணி என்ன பண்ணுன்னா மொத்த டஸ்ட்டையும் வந்து அப்படியே வந்து டோட்டலாக கம்மி பண்ணி விட்டுரும். ஸோ அதனால் நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி இருமல், தலைவலி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டர் கூடவே எசென்ஷியல் ஆயிலை நீங்கள் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணும்போது உங்களுடைய உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா சோர்வு அடையாது. மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இருமல், தலைவலி, வாந்தி இது வர வாய்ப்பு மிகவும் ரொம்ப கம்மி தான். இதில் ஏகப்பட்ட ஃப்ளேவர் இருக்குது. ஆனால் மோஸ்ட்லி லெமன் தான் பெஸ்ட்டு. இந்த ப்ராடக்ட் யூசேஜில் வந்து பார்த்தா நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு வேளை தண்ணி ரீஃபில் பண்ண அப்புறம் எக்காரண கொண்டு இந்த ப்ராடக்ட் தலைகளாக திருப்பாதீங்க. அப்படி திருப்பிட்டீங்க அப்படின்னா என்னன்னா உங்களுக்கு சின்ன சர்க்யூட் போர்டில் பட்டுச்சு அப்படின்னா டோட்டலாக டேமேஜ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த டிவைஸை வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து கார் யூஸ் பண்ணாமல் போது அது காரை வந்து இப்போ ஒன் டே ஃபுல்லாக நான் வந்து பார்க்கிங் தான் நிப்பாட்டி வச்சுப்பேன். அதுவும் சன் டேரெக்டாக பேக் பண்ணி வச்சுப்பேன் அப்படின்னா, ஸோ கண்டிப்பாக வந்து சம்மர் சீசனில் வந்து பார்த்தோன்னா தண்ணி இருந்துச்சுன்னா உள்ள இருக்கிற பிளாஸ்டிக் வந்து உருவத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மூலமாக இந்த ப்ராடக்ட் வந்து டேமேஜ் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் யூஸ் பண்ண மட்டும் ரிவீல் பண்ணிங்க. மற்ற டைமில் வந்து எம்டியாக வச்சுங்க. அதான் சேஃப்டி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.